Bharathi Tech Info Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரதி. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனல்ல நான் Flipkartல ஒரு மொபைல் ஆர்டர் போட்டேன், Poco M3. அந்த மொபைல் நமக்கு ரிசீவ் ஆயிருச்சு. ஸோ அந்த மொபைலை அன்பாக்ஸ் பண்ணி அது எப்படி இருக்குது, அதோட கேமராஸ் எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குது, கிளாரிட்டி எப்படி இருக்குது, இது எல்லாமே நான் கரெக்டான ரிவ்யூ கொடுக்க போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம மொபைலை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் மொபைல் ஓப்பன் பண்ணியே பார்க்கல. இப்போ ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். சரி ஓகே, Poco M3. ஓகே, பேக்கிங் செம்மையாக இருக்குது. இதோட பேட்டரி 6000 mAh கெப்பாசிட்டி இருக்குது. ட்ரிபிள் கேமரா, ஸ்னாப்டிராகன் 662 ப்ராசஸர் அண்டு ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே இருக்குது. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம். மொபைல் செம்மையாக இருக்குது. ட்ரிபிள் கேமரா எல்லாருமே டாப் லெஃப்ட் கார்னரில் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃப்ரண்ட் கேமரா டாப் சென்டரில் இருக்குது. கலரும் செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக 3 கலரில் வருது, ப்ளூ, பிளாக் அண்ட் எல்லோ. எனக்கு ப்ளூ பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் ப்ளூ கலர் ஆர்டர் போட்டிருந்தேன். டெம்பர் கிளாஸ்லாம் அவங்களே ஒட்டி டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும் மொபைல். வேற என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மேனுவல் கொடுத்துருக்காங்க. தென் ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. பேக் கேஸ் கொடுத்துருக்காங்க. டைப் சி மாடல் டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. தென் பவர் சார்ஜ் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஹெட்செட் கொடுக்கல. ஏன்னா இப்போ வர மாடலுக்கு எதுலேயுமே ஹெட்செட் வரதில்லை. இப்போ கொடுக்குற மாடல் எதுவுமே ஹெட்செட் வரதில்லை. ஆக்சுவலாக சார்ஜரும் பாட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். பட் இந்த மொபைலுக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த மொபைலில் என்னன்னா, இந்த மொபைல் 2 வேரியண்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் 6GB RAM 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் அண்ட் இன்னொன்று வேரியண்ட் 6GB RAM 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது 6GB RAM 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். இந்த மொபைல் தான் நம்ம வாங்கியிருக்கு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுன்னு கேட்டால் 11,999. 12,000க்கு ₹1 கம்மி. அண்டு பேக் கேமரா ட்ரிபிள் கேமரா இருக்குது. ஃபர்ஸ்ட் மெயின் கேமரா 48 MP அண்ட் செகண்ட் உள்ளது டெப்த் கேமரா 2 MP அண்ட் தேர்ட் ஒன்று வைட் ஆங்கிள் கேமரா, அதுவும் 2 MP. ஃப்ரண்ட் கேமரா செல்ஃபி கேமரா டாப் சென்டரில் இருக்குது. அண்ட் இதோட MP 8 MP கொடுத்துருக்காங்க. ப்ராசஸர் என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஸ்னாப்டிராகன் 662 அந்த ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளேலாம் இதில் கொடுத்துருக்காங்க. மொபைல் பார்க்க வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. கம்பேர் பண்ணுறதோட, அடுத்த மொபைல் கம்பேர் பண்ணுறதோட இந்த மொபைலோட வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். பட் பவர் கீயோட டிசைன்லாம் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க, நார்மலாக கொடுக்கல. மொபைல் கிளாரிட்டி பக்காவாக இருக்குது. ஒரு சின்ன சாம்பிள் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுன்னு இது கொடுங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மொபைலை இன்னும் யாரெல்லாம் வாங்க போகிறேன்னு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. நான் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஓகேங்களா, அதுக்கப்புறம் தான் அந்த கிளிப்பை நான் போகிறேன்.
ஸோ யாராவது கம்மியான பட்ஜெட்டில் ஆக்சுவலாக 12,000 தான் வருது, 6GB RAM 128GB தராங்க, ஆக்டோ கோர் ப்ராசஸர் வருது. ஸோ நல்ல கான்ஃபிகரேஷனுக்கு ப்ரைஸ் கம்மியாக செம்மையாக இருக்குது. யாராவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மொபைலை வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வாங்கலாம். சரி, யாரெல்லாம் வாங்க போகிறேன்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? டேக் கேர் அண்ட் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.